வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ராகி புட்டும் கோதுமை புட்டும் செய்ய போகிறோங்க. இதுக்கு வந்து ராகி மாவு வந்து 4 கரண்டி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி நம்ம வந்து பிணைஞ்சிக்கலாம். 2 புட்டும் ஒரே டயத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும்போது நல்லா சுவையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் ரெண்டையுமே சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்கள், இது வந்து இட்லி துணியை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கீழே அடுக்கில் வந்து ராகி புட்டையும் மேல் அடுக்கில் வந்து கோதுமை புட்டும் செய்ய போகிறோங்க. கோதுமை வந்து சின்ன சின்னதாக இது வந்து அரைச்சது கடையிலே கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு நம்ம வந்து அந்த புட்டும் செஞ்சு நம்ம காலை டிஃபன் கூட நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது இதுலேயும் நான் வந்து 4 கரண்டி வந்து நம்ம கோதுமை வந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதுலேயும் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்து இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சோண்டு போட்டால் போதும். நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா உதிரி உதிரியாக இதையும் நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. இந்த பதத்துக்கு நம்ம வந்து இதை வந்து மேல் அடுக்கில் வந்து எடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு விட்டுறலாம். போட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் அதை நல்லா வேக வைக்கணுங்க. நல்லா வெந்துடும். இந்த மாதிரி போட்டுட்டு மூடி போட்டு நம்ம வந்து இதை வேக வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும். கால் மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம வந்து இதை வந்து திறந்து பார்த்துட்டோன்னா நல்லா வெந்திருக்கும். நல்லா மலர்ந்து இருக்கிற மாதிரி அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து எடுத்து பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா சாதம் வேகிற மாதிரி நல்லா வெந்திருக்குங்க. அந்த பதத்துக்கே கீழே உள்ளதும் வெந்திருக்கும். போதும், இந்த பதத்துக்கு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், கீழே உள்ள புட்டும் நல்லா வெந்துருச்சு. ஏன்னா இதில் வந்து கீழே அந்த ஆவி பட்டு அந்த மேலே உள்ள தண்ணி தாங்க இந்த இடத்துலலாம் இருக்கிறது. இது ஒன்றும் செய்யாது. இது பாருங்கள், நம்ம வந்து ஏலக்காய் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவலும் ஏலக்காயும் நம்ம சேர்த்து சுகர் கொஞ்சம் சேர்த்து நம்ம வந்து இதை கிளறி விட்டுறலாம். லைட்டாக சுகர் போட்டால் ஜீனி போட்டால் நல்லாயிருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயும் ஏலக்காய் போட்டுட்டு நம்ம 2 இதுலேயும் வந்து சுகர் சேர்க்க போகிறோம். நல்லா கிளறி விட்டுறலாம். 2 புட்டும் ஒரே டயத்தில் செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டுமே சாப்பிட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுகர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். தேவையானது சுகர் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுறலாம். புட்டு ரெடி ஆயிடுச்சு.
கோதுமை புட்டும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான கோதுமை புட்டும் ராகி புட்டும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்ங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புட்டு ரெடி ஆயிடுச்சு. நன்றி.